Good morning, students. Today we have English class. I am going to teach them the first Long Tail After 20 years, written by O. Henry. Last week I posted you the first part of the supplementary After 20 years, written by O. Henry. You must have watched the first part of the video. Then you can understand the remaining part of the video after 20 years. Now I want to recall what I taught you in the last week. You know that the story is about two friends, two best friends named Bob and Jimmy Wells. You know that there is an agreement between these two friends. What is the agreement? Bob wanted to earn money. So he decided, they were in New York. Both were in New York. Bob wanted to earn money. So he decided to go to the West. He wants to go to Chicago. Whereas Jimmy Wells wants to earn money, but he wants to be in New York. I can earn money here, like that, he said. Then one day they decided they have to part their ways. They have to separate themselves. Before their parting, they were taking dinner at a Pig Joe's Brody's restaurant. After taking dinner, they were parting. When they were parting, they had an agreement. What's the agreement? After 20 years. Why do they choose after 20 years? Because within 20 years, they would be well in their life. They would earn much money in their life. They would earn more fortune in their life. That is sambarichiruvaan 20 varshathula abdinga iruka 20 varsham choose pandranga adanalae enna solra enna decide pandranga after 20 years we have to meet in the same place na enga Big Joe's Brody's irulla inga 20 varsham vachu meet panna ide time ku apdiye decide pandranga. This is the agreement between these two friends. Now how the story begins with the author begins the story how the author begins the story with the policeman. The policeman was watching the place, going around the place. The place was assigned to him. He was watching the assigned area with a stick in his hand. When he was walking, how the place was very calm because few people are there. Because most of the houses and business places were closed. So it was very dark. It was more or less dark. Only there is a cigar store and a lunch counter were there. In that place there were lights. In other place it was very dark. When he was going around the place, he suddenly slowed his walk. Because he found a man standing near a hardware store. Because the hardware store was closed, and the man standing near the hardware store was none other than Bob. Bob was standing near the hardware store. The policeman found him and went near him. Why he was standing there like that? He thought. So he went near him. When the policeman went near Bob, a man who was standing near the hardware store. Then Bob explained the details about his agreement. Here Bob told the policeman, "I was waiting for my friend. This is an appointment made 20 years ago." Like that, he was explaining his appointment to the policeman. Okay, now we can see the remaining part of the video. Remaining part of the short story after 20 years, written by O. Henry. The policeman twirled his club and took a step or two.
you must have watched the last part of the video. It was sent last week. Then only you can understand the remaining part of this video after 20 years. Okay. The policeman twirled his club and took a step or two. In the short story, there were two friends, I said. One friend name is Bob and other friend name is Jimmy Wells. Now Bob was waiting for his friend. They had an agreement and now Bob is waiting for his friend Jimmy Wells. In the meantime, the policeman noticed him and asked him why he was there. Then Bob told him about his appointment and told him about his appointment and explaining about his appointment. The policeman twirled his club. Now the policeman twirled. Twirled means twisted his club. Club means lathi. Lathi is suthite namada took a step or two. The policeman now decided to move from that place. Policeman and the Bob and the appointment of the solirar fulla. When Murthy sonadhuk appuram enna madrana policeman and the place la irundhu move pandradhukaga enna madrara. He took a step or two, abbe or step pinnadi kalambrar. Porappa solrar. I will be on my way. Hope your friend comes around all right. Going to call time on him, sir. The policeman said to Bob, I am going on my way. I hope your friend will come all right. I hope that your friend will come, he said. Then he said, I am going to call time on him, sir. It means the policeman asked Bob whether he would wait for his friend only till at 10 o'clock. Correct at 10 o'clock varaikum da wait panniya, adukapra wait panna matiya abingirar. Un friend kaga 10 o'clock varaikum da wait panniya, adukapra wait panna matiya angirar. The policeman asked. Then Bob replied, I should say not, said the other. I will give him half an hour at least. If Jimmy alive on earth, he will be here by that time. So long, officer. I should say not, said the other. Other here, Bob. The person who is waiting for his friend is Bob. What he said, wait panna maatingla appdin solran. Policeman enna kekkaraaru, 10 o'clock varaikum da wait panniviya. Will you wait till at 10 o'clock? After that, will you not wait like that? He asked. The policeman asked. Bob orne reply panna. I should not say like. Appadi solla. I will give him half an hour. I will wait for him half an hour. Innora 10:30 varaikum wait pannu abingirar. I will give him half an hour at least. 10:30 varaikum wait panni paapen. If Jimmy is alive on earth, he will be here by that time. If he is alive, he will be here within 10:30, like, so long, officer. Good night, sir, said the policeman, pausing on along his beat, trying doors as he went. Now the policeman started moving from the place, bidding good night, saying good night. Good night, solit kalambrar. Pausing on along his beat, and then he was rounding the place and trying doors over kadava padittavadiye poi kalambitar. There was now a fine cold drizzle falling, and the wind had risen from its uncertain puffs into a steady blow. The few foot passengers astir in their quarter hurried dismally and silently along with coat collars turned high and pocketed hands. Now the policeman started moving from the place and started moving away from Bob. Bob and poor up and solid parare. I hope that your friend would come and meet you. Eventually poor. But now Bob is alone in that place. Now how the place is described. And the place described. Now there was a fine cold drizzling. There was a drizzling.
ட்ரிஸ்லிங் மீன்ஸ் லைட் ரெயின், அப்படியே ட்ரிஸ்லிங் தூரல் அப்படியே பெய்யுது. த விண்டு ஹேட் ரைசன் ஃப்ரம் இட்ஸ் அன்சர்டன் ஃபர்ப்ஸ், விண்ட் அப்படியே த விண்டு வாஸ் ப்ளோயிங், ப்ளோ ஆகிட்டே இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அன்சர்டன் ஃபர்ப்ஸ், ரொம்ப அதிகமாக அடிக்கலை. பப்ஸுனா அப்படியே கொஞ்சம், பப்ஸ் மீன்ஸ் ஒரு குவியலாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கிட்டு இருந்தது காற்று. இப்போ என்ன ஆயிடுச்சு, இன்டு ஏ ஸ்டெடி ப்ளோ, அப்படியே ஸ்டெடியாக வீச ஆரம்பிச்சிருச்சு காற்று. த ஃபியூ ஃபுட் பேசஞ்சர்ஸ் ஹேஸ் ஸ்டீர் இன் தட் கோட்டர் ஹரிட்ஸ் டிஸ்மேலி அண்ட் சைலண்ட்லி அலாங் வித் கோட் காலர்ஸ் டர்ன்ட் ஹை அண்ட் பாக்கெட்டட் ஹேண்ட்ஸ். தென் ஃபியூ ஃபுட் பேசஞ்சர்ஸ் மீன்ஸ் த பர்சன் ஹூ ஆர் வாக்கிங் ஆன் ஃபுட், நடந்து போகிறவங்க. என்ன பண்ணுறாங்க, தே ஆர் வாக்கிங் ஹரிலி ஆஸ் இட் வாஸ் ட்ரிஸ்லிங், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு பண்ணுறாங்க. அந்த பிளேஸ் கொஞ்சம் பேர் இருக்கிறேன் அந்த பிளேஸில். அவங்க என்ன பண்ண, தே வேர் ஹரியிங் டிஸ்மேலி, டிஸ்மேலி மீன்ஸ் வித்தவுட் ஹாப்பினஸ் அண்ட் சியர். ஆஸ் இட் வாஸ் ரெய்னிங் தே ஆர் நாட் சியர்ஃபுல்லாக இல்லை. நடா மழை வந்துருச்சு திடீர் அப்படின்ட்டு அதே நடந்து போயிட்டுருக்கேன், வேகமாக நடக்கிறாங்க. சைலண்ட்லி அலாங் வித் ஹவு தே வேர் டூயிங் கோட் காலர்ஸ், அவங்களோட கோட் காலர்ஸை டேர்ன் பண்ணிக்கிறாங்க மேலே, சட்டையில் இருக்கக்கூடிய அந்த கோட்டில் காலர் இருக்காத மேலே இது பண்ணிக்கிறாங்க. அண்ட் பாக்கெட்டட் ஹேண்ட்ஸ், கையில் இருக்கக்கூடிய அந்த ஹேண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, தேவர் கெப்டின் தேர் ஹில்ஸ் தேர் ஹேண்ட்ஸ் ஆர் கெப்டின் தேர் பாக்கெட்ஸில் வச்சுக்கிறாங்க. அண்ட் இன் த டோர் ஆஃப் தி ஹார்ட்வேர் ஸ்டோர், அண்ட் இன் த டோர் ஆஃப் த ஹார்ட்வேர் ஸ்டோர் த மேன் ஹூ ஹட் கம் ஏ 1000 miles டு ஃபில் அன் அப்பாயின்மெண்ட் அன்சர்டன் ஆல்மோஸ்ட் டு அப்சர்வ்டு டி வித் அ ஃப்ரெண்ட் ஆஃப் ஹிஸ் யூத் ஸ்மோக்கஸ்ட் ஹிஸ் சிகார் அண்ட் வெயிட்டேட். வாட் இஸ் நவ் பாப் இஸ் அலோன் இன் தட் பிளேஸ், ஹவ் த பிளேஸ் இஸ் இட் வாஸ் ரெய்னிங், இட் வாஸ் ட்ரிஸ்லிங் சம் வாட், ஸோ தம் ஃபியூ பேசஞ்சர்ஸ் ஃபுட் பேசஞ்சர்ஸ் வேர் தேர் அண்ட் தேவர் ஹரிலி கோயிங் அண்ட் தேவர் ஹரிலி கோயிங் அண்டு தேர் கோட் கலர்ஸ் டேர்ன் அப் அண்டு தே கெப் தேர் ஹேண்ட்ஸ் இன் தேர் பாக்கெட்ஸ். நவ் ஹார்ட்வேர் ஸ்டோரில் ஒருத்தர் மேன் நின்றுட்டுருக்கு, அவர் யாருன்னா பாபு தான், பாபு தான் சொல்கிறாங்க. He had come here 1000 miles to fill an appointment. Now he traveled 1000 miles to meet his friend. How he is now? He is uncertain. He is not certain. He is not sure where he is. Sure theriyad. In the almost absurdity. He is not certain whether his friend would come or not. Friend varumaatanga certain ah solla mudiyad. Adha solran. Almost absurdity. Absurdity means foolish. ஏன்னா இப்போ ஒரு 10 நாள் கழித்து மீட் பண்ணலாம்டா அப்படின்னு சொன்னாவே யாரும் அந்த இதை அந்த ஃபார்ம் மினிஸ்டர் யாரும் இது பண்ணுறதில்ல. இப்போ என்ன, 20 இயர்ஸ் கழித்து மீட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அதை நினைக்கிறப்ப எப்படி தெரியுது, ஃபூலிஷ்தனமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுதான் சொல்கிறேன், ஆல்மோஸ்ட் அப்சர்டிட்டி, ஆல்மோஸ்ட்னா மோர் ஆர் லெஸ். வித் அ ஃப்ரெண்ட் ஆஃப் ஹிஸ் யூத் ஸ்மோக்டு ஹிஸ் சிகார் அண்ட் வெயிட்டட். நவ் பாபு வாஸ் ஸ்மோக்கிங் ஹிஸ் சிகார், நவ் ஹீ இஸ் வெயிட்டிங் ஃபார் ஹிஸ் ஃப்ரெண்டு. When he was talking to the policeman, he had a cigar and he was, sometimes he had a cigar in his mouth without being lit. Then he lit his cigar. When he lit his cigar, the policeman saw his face. அப்போ தான் ஃபேஸ் பார்க்குறாரு, பார்த்துட்டு அவர் ஃபேஸ் எப்படி இருந்து பார்த்து இது பண்ணுறாரு. Now he smoked his cigar and waited for his friend. About 20 minutes he waited. And then a tall man in a long overcoat with collar turned up to his ears hurried across from the opposite side of the street. He went directly to the waiting man. Now it is 10 o'clock and when it was 10 the policeman did not come, his friend Jimmy Wells did not come. Then he waited for 20 minutes. He was waiting, about 20 minutes 10:20 ஆகுது அந்த டைமில், என்ன ஆகுது, தென் ஏ டால் மேன், அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏ டால் மேன் இந்த லாங் ஓவர் கோட், ஒரு டால் மேன் நடந்து வர்றாரு. ஹீ ஹேட் அ லாங் ஓவர் கோட், ஹிஸ் காலர் டேர்ன்ட் அப் டு ஹிஸ் இயர்ஸ், காலரை வந்து மேலே தூக்கி வச்சுருக்கார். ஹரீட் அக்ராஸ் ஃப்ரம் த ஆப்போசிட் சைட் ஆஃப் த ஸ்ட்ரீட், இவர் நிற்கிற பிளேஸ்க்கு ஆப்போசிட் சைட் ஸ்ட்ரீட் வந்து நடந்து வர்றார் வேகமாக. யாரை நோக்கியா, ஹீ ஹரீட் இட் டுவார்ட்ஸ், வேகமாக நடந்து
இவரை நோக்கி தான் வர்றாரு. ஹி வெண்ட் டைரக்ட்லி டு த வெயிட்டிங் மேன். வெயிட்டிங் மேன் ஹியர் இஸ் பாபு. பாபுக்கிட்டேயே போகிறார் அந்த டால் மேன். வந்துட்டு கேட்குறார் பாபுகிட்ட, இஸ் தட் யூ பாபு? ஹி ஆஸ்க்ட் டவுட்ஃபுல்லி. இஸ் தட் யூ ஜிம்மி வெல்ஸ்? கிரைட் த மேன் இன் த டோர். அந்த டால் மேன் ஃப்ரம் த ஆப்போசிட் சைடு இந்த ஸ்ட்ரீட்லேருந்து நடந்து வர்றாருல, அவர் என்ன வந்துட்டு ஹி வென்ட் டைரக்ட்லி டு த வெயிட்டிங் மேன் பாபு. பாபுகிட்டே நேராக வந்து வந்துடுறாரு. வந்துட்டு கேட்குறாரு, ஹி ஆஸ்க் டவுட்ஃபுல்லி, டவுட்ஃபுல்லாக கேட்குறாரு, இஸ் இட் பாப், ஆர் யூ பாப் அப்படிங்கிறாரு. தென் இஸ் தட் யூ ஜிம்மி வெல்ஸ்? உடனே இவர் சந்தோஷத்தில் கத்துறார், கிரைட் த மேன் இன் த டோர், தட் இஸ் பாப். பாபு உடனே என்ன சொல்கிறார், ஆர் யூ ஜிம்மி வெல்ஸ் அப்படிங்கிறார். Bless my heart, exclaimed the new arrival, grasping both the other's hands with his own. It is Bob, sure as fate. I was certain I would find you here, if you were still in existence. Well, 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 20 years is a long time. The old restaurant has gone, Bob. I wish it had lasted. So we could have had another dinner there. How has the West treated you, old man? In the last passage, Pandina, the policeman went away and Bob was waiting now. When he was waiting, it was about 20 minutes, 10-20 time in Avadabina, a tall man from the opposite side of the street walked towards Baba நோக்கி வந்துகிட்டு இருக்கார். His coat collar turned up near the ears மேலே coat collar turned up பண்ணி வச்சுருக்காரு. அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்காரு. வாக்கு டுவார்ட்ஸ் பாப் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, கேட்குறாரு அந்த டால்மேன் ஆஸ்க்டு பாப், இஸ் இட் பாப் அப்படிங்கிறார். உடனே ஹி வாஸ் வெரி ஹாப்பி, பாப் வாஸ் வெரி ஹாப்பி அண்ட் ஹி செட், எஸ் ஐ எம் பாப், யூ ஆர் ஜிம்மி வெல்ஸ். உடனே இது பண்ணிடுறாரு. உடனே பாப் சொல்கிறான், bless my heart, exclaimed the new arrival. New arrival here means that tall man from the opposite side seat la vandar la avaru vanda avaru enna solrar, exclaimed. I am blessed ngrar adha, I feel happy ngrar adha, exclaim pandrar romba sandosathil solrar, enna pandrar, bless my heart, I am blessed abingrar. Grasping both the other's hands with his own, he was grasping na holding his hands, kai appadiye pidikkirar, kai pidichu idu pandrar. It is Bob, sure as fate. Baboda hands appadiye hold panni pidikkirar. Bob appadina grasp pandrar Baboda hands. Odane enna solrar, it is Bob, sure, I am sure he is Bob abingirar. I was certain I would find you here if you were still in existence. I was certain means I know very well, I am confident, I was confident that you would find you here. I was confident that I would find you here. இங்கே வருவின்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறார். இஃப் யூ ஆர் ஸ்டில் இன் எக்ஸிஸ்டன்ஸ் இஃப் யூ ஆர் ஸ்டில் அலைவ், உயிரோடு இருந்ததுனால் வருவின்னு எனக்கு நல்லா தெரியும், கான்ஃபிடண்ட்டாக தெரியுங்கிறார். வெல் வெல், 20 years இஸ் அ லாங் டைம், இஸ் அ லாங் டைம் அப்படிங்கிறார். ஹூ சைடு, த டால் மேன் ஃப்ரம் த ஆப்போசிட் டைரக்ஷன் அவர் சொல்கிறார். த ஓல்டு ரெஸ்டாரண்ட் ஹேஸ் கான் பாப், ஓல்டு ரெஸ்டாரண்ட் இஸ் டெமாலிஸ்ட் நவ், இந்த நம்ம சாப்பிட்டோம்ல ஒரு ஓல்டு ரெஸ்டாரண்ட் அது வந்து இப்போ இல்லை. ஐ விஷ் இட் ஹேட் லாஸ்டட், ஸோ வி குட் ஹாவ் ஹேட் அனதர் டின்னர் த. ஐ விஷ் இட் ஹேட் லாஸ்டட் மீன்ஸ் இருந்திருக்கணுங்கிறார். ஐ விஷ் தட் த ஓல்டு ரெஸ்டாரண்ட் மைட் பி ஹியர், இங்கே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறார். இருந்திருந்து என்ன பண்ணியிருப்போம், வி வுட் ஹாவ் ஹேட் அனதர் டின்னர், மறுபடியும் இப்போ சாப்பிட்ருந்துருக்கலாம் அப்படிங்கிறார். ஹவு ஹேஸ் த வெஸ்ட் ட்ரீட்டட் யூ ஓல்டு மேன்? யார் அந்த டால் மேன் ஒருத்தர் வர்றாருல அவர் கேட்குறார். யார் அவர் தான், ஜிம்மி வெல்ஸ் தான் கேட்குறார் பாபுக்கிட்ட. ஹவு ஹேஸ் த வெஸ்ட் ட்ரீட்டட் யூ, வெஸ்ட்டில் யார் இருந்தால், சிக்காகோவில் ஹுவாஸ் இன் சிக்காகோ, பாபு வெஸ்ட்டுக்கு அவன் தான் போனான். இப்போ வெஸ்ட்டு வந்து நீ எப்படி இருந்த அப்படிங்கிறார், ஹவ் ஆர் யூ இன் வெஸ்ட், ஹவ் ஆர் யூ இன் சிக்காகோங்கிறார். உடனே இவர் ரிப்ளை பண்ணுறான், பாபு புள்ளி,
It has given me everything I asked it for. You have changed lots, Jimmy. I never thought you were so tall by 2 or 3 inches. Bully. Bully means well done, well. I'm very, very good. I'm very fine. It has given me everything. It refers to the place Chicago. Chicago has given me everything I asked it for. என்ன காரணத்துக்காக அங்கே போனால் எல்லாமே எனக்கு கிடச்சிது அப்படிங்கிறார். பணம் சம்பாதிக்கிறதுக்காக போன பணம் பொருள் சம்பாதிக்க போனேன் எல்லாமே எனக்கு கிடச்சிதுங்கிறார். உடனே பாப் சொல்கிறார், யூ ஹாவ் சேஞ்ச் லார்ட்ஸ் ஜிம்மி வெல்ஸ். அந்த டால் மேன் ஒருத்தர் வந்தாலும் அந்த ஜிம்மி வெல்ஸ் அவர்கிட்ட சொல்கிறார், நீ நிறையா மாறிட்ட அப்படிங்கிறார். ஐ நெவர் தாட் யுவர் ஸோ டால் பை 2 or 3 inches. யூ ஹாவ் க்ரோன் 2 or 3 inches அப்படிங்கிறார். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பிரியிற பார்த்தீங்கன்னா 1 was 18 அண்ட் 1 was 20 இயர்ஸ் ஓல்டு. அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறார், ஜிம்மி வெல்ஸ் நீ இப்போ வந்து 2 or 3 inches வளர்ந்துட்ட அப்படிங்கிறார். ஓ ஐ க்ரூ எ பிட் ஆஃப்டர் ஐ வாஸ் 20. ஹூ செட்? ஜிம்மி வெல்ஸ் சொல்கிறார், ஐ க்ரூ எ பிட், ஆமாம், ஆஃப்டர் ஐ வாஸ் 20 இயர்ஸ் கழிச்சு கொஞ்சம் வளர்ந்துட்டேன் அப்படிங்கிறார் அந்த ஜிம்மி வெல்ஸ். உடனே பாப் கேட்குற ஜிம்மி வெல்ஸ்கிட்ட, டூயிங் வெல் இன் நியூயார்க் ஜிம்மி, ஹவ் ஆர் யூ இன் ஹியர் அப்படிங்கிறார். நியூயார்க்கில் எப்படி இருந்த அப்படிங்கிறார். மாடரேட்லி, ஐ ஹாவ் அ பொசிஷன் இன் ஒன் ஆஃப் த சிட்டி டிபார்ட்மெண்ட்ஸ். கமான் பாப், வி ஷல் கோ அரவுண்ட் டு எ பிளேஸ் ஐ நோ ஆஃப் அண்ட் ஐ ஹாவ் அ குட் லாங் டாக் அபவுட் ஓல்ட் டைம்ஸ். நவ் த டூ ஃப்ரெண்ட்ஸ் ஆர் மீட்டிங் ஆஃப்டர் 20 இயர்ஸ் அண்ட் தேவர் மீட்டிங் தேவர் ஆஸ்கிங் அபவுட் தேயர் பொசிஷன், அபவுட் தயர் லைஃப், ஹவு தேவர் இன். பாப் ஆஸ்க்டு ஜிம்மி, ஹவ் ஆர் யூ இன் நியூயார்க், ஹவு டு யூ ஃபீல் லிவிங் இன் நியூயார்க், லைக் தட் பாப் ஆஸ்க்டு. தென் ஹி ஃபார் தட் ஹி ரிப்ளைடு, ஜிம்மி வில்சன், என்ன ஜிம்மி வில்ஸ்கிட்ட நியூயார்க்கில் எப்படி இருந்த, நியூயார்க்கில் எப்படி இருக்கிற அப்படின்னு பாப் வந்து ஜிம்மி வில்ஸ்கிட்ட கேட்குறேன். உடனே ஜிம்மி வில்ஸ் ரிப்ளைடு, மாடரேட்லி, மாடரேட்டாக இருக்கேன் அப்படிங்கிறார். I have a position in one of the city departments. Now I have city department la or nalla or position la irukken abingiraar enna work enna gatha pathi solla. Come on Bob, we shall go around to a place I know of. Onna Jimmy Wilson la solla, we can round the place I know, inga therinja place kala padiya poi suthi paathirala abin solrar. And I have a good long talk about old times. அப்படியே சுற்றி அந்த தெரிஞ்ச பிளேஸ்க்குலாம் சுற்றி பார்க்குறப்ப நம்மளா, வி கேன் ஹாவ் அ லாங் டாக் அபவுட் ஓல்டு டைம்ஸ், நம்ம முதல்ல எப்படி இருந்தோம், 20 இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி பழகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற பற்றிலாம் பேசிட்டு போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. அந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா இட் வாஸ் டார்க் பிளேஸ் தான், ஸ்ட்ரீட் லைட், அந்த லஞ்ச் கவுண்டர், இந்த மாதிரி சிகார் ஸ்டோருங்க தான் லைட்டை வெளிச்சிருக்கும், மற்ற பக்கம் டார்க்காக தான் இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் அப்படியே ரவுண்ட்ஸ் போகிறாங்க, அப்படியே சுற்றுருக்கு அந்த பிளேஸுக்கு, அப்படியே சுற்றி ரவுண்ட்ஸ் போகிற மாதிரி போகிறோம், நடந்து போகிறாங்க. போகிறப்ப அப்படியே பேசிக்கிட்டு போகிறாங்க. த டூ மென் ஸ்டார்டட் அப் த ஸ்ட்ரீட் ஆம் இன் ஆம். த மேன் ஃப்ரம் த வெஸ்ட், ஹீஸ் ஈகோட்டிசம் என்லார்ஜ்ட் பை சக்சஸ், வாஸ் பிகினிங் டு அவுட்லைன் த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஹிஸ் கேரியர். த அதர் சப்மர்ஜ்ட் இன் ஹிஸ் ஓவர் கோட், லிசன் வித் இன்ட்ரெஸ்ட். நவ் த டூ மென் வேர் moving from the starter moving from the moving from the hardware store, and the hardware store undu nadandu poranga and the place abadiye suthi paakalam abadi nadandu poiittu irukranga. They started up the street arm in arm, porava enna pandranga, they hold their hand arm in arm, kai thol mela thol potta abadi nadandu poiittu irukranga, friends alla thol mela thol potta andha maari nadandu poranga. The man from the west, his egotism enlarged by, அதில் பார்த்தீங்கன்னா மேன் ஃப்ரம் த வெஸ்ட், ஹூ பாபு, பாபு ஹவு ஹிஸ் ஈகோட்டிசம் என்லார்ஜ்ட் பை சக்ஸஸ். ஈகோட்டிசம் மீன்ஸ் ஃபீலிங் ஆஃப் செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ், என்லார்ஜ்டு பை சக்ஸஸ். நம்ம நிறைய சம்பாரிச்சிட்டோம், நம்ம வந்து ரொம்ப இப்போ 20 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம பணம் இல்லாமல் ரொம்ப புவராக இருந்தாங்க, இப்போ வந்து ரொம்ப பாபு நிறைய சம்பாரித்து ரொம்ப ரிச் பர்சனாக மாறிட்டான், அதனால் என்ன, ஹீ ஃபெல்ட் வெரி இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிறேன். ரொம்ப was beginning to outline the history of his career. Man from the west was beginning to outline. Outline means describe the history of his career. Career na
ஹிஸ் ப்ரொஃபஷன், அவரோட ப்ரொஃபஷன் கெரியரை பற்றி, பாபோட கெரியரை பற்றி அப்படியே சொல்கிறாரு. நடந்து ரெண்டு பேர் நடந்து போயிட்டுருக்கிறப்ப பாபு தான் சொல்கிறாரு, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், பாபோட கெரியரை சிக்காகோவில் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது சொல்லிட்டு வர்றாரு. த அதர் சப்மேஜ்ட் இன் ஹிஸ் ஓவர் கோட் லிசன் வித் இன்ட்ரெஸ்ட். த அதர் பர்சன் யார், ஜிம்மி வெல்ஸ். ஜிம்மி வெல்ஸ் என்ன பண்ணுறாரு, சப்மேஜ்ட் இன் ஹிஸ் ஓவர் கோட். ரெண்டு பேரும் போகிறப்ப ஃபேஸ் சரிய தெரில, ஏன்னா டார்க் பிளேஸில் இருக்கிறாங்க. டார்க் பிளேஸ் இருக்கிறதுனால ரெண்டு ஃபேஸ் நல்லா பார்க்க முடியல. இன்னொரு பர்சன் அந்த ஜிம்மி வெல்ஸ் என்ன பண்ணுறாரு, அவரோட ஓவர் கோட்டில் அப்படியே ஃபேஸ் இது பண்ணிக்கிறாரு. அப்படி சப்மர்ஜ்டு, சப்மர்ஜ்டு மீன்ஸ் ஃபில்டு. லிசன் வித் இன்ட்ரெஸ்ட் சொல்கிறது, பாப் சொல்கிறது கேட்டுக்கிட்டே வர்றார். அட் த கார்னர்ஸ் ஸ்டூடியோ ட்ரக் ஸ்டோர் ப்ரில்லியண்ட் வித் எலக்ட்ரிக் லைட்ஸ். வென் தே கேம் இன் டு திஸ் கிளேர் ஈச் ஆஃப் தெம் டேர்ன்ட் சைமில்டேனியஸ்லி கேஸ் அப்பான் த அதர்ஸ் ஃபேஸ். த மேன் ஃப்ரம் த வெஸ்ட் ஸ்டாப்ட் சடன்லி அண்ட் ரிலீஸ்டு ஹிஸ் ஆர்ம். வென் தேர் வாக்கிங், பாப் வாஸ் நரேட்டிங் வாட் ஹி வாஸ் டூயிங் இன் சிக்காகோ. சிக்காகோவில் என்ன பண்ணிட்டு இருந்தேன் பாபு சொல்லிக்கிட்டு வர்றான். அதை இன்னொருத்தர் அந்த ஜிம்மி வெல்ஸ் என்ன பண்ணுறாரு, அவரோட ஓவர் கோட்டை வந்து ஓவர் கோட்டில் அவரோட ஃபேஸ் இதெல்லாம் சப்மர்ஜ் பண்ணியிருக்கார், ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கார். கேட்டுக்கிட்டே வர்றாரு, இப்போ கேட்டுகிட்டே வரப்போ என்ன டார்க் பிளேஸில் தான் நடந்து வந்துட்டுருக்காங்க. திடீர்னு என்ன ஆகுது, அடுத்த கார்னர் ஸ்டூடியோ ட்ரக் ஸ்டோர், எ ட்ரக் ஸ்டோர் வாஸ் ஸ்டுட், ஸ்டுட் மீன்ஸ் தெர் வாஸ் அ ட்ரக் ஸ்டோர் அட் த கார்னர் வேர் பிரில்லியன்ட் வித் எலக்ட்ரிக் லைட்ஸ் வேர் இட் வாஸ் லிட் வித் லைட்ஸ். அங்கே லேம் வெளிச்சம், லைட்டு வெளிச்சம் தெரியுது. இப்போ லைட்டு வெளிச்சத்துக்கு வந்துட்டாங்க ரெண்டு பேர் நடந்துக்கிட்டு அப்படியே. வென் தே கேம் இன் டு திஸ் கிளேர், கிளேர்னா திஸ் லைட், இந்த லைட் வெளிச்சத்துக்கு வந்த உடனே. என்ன இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் பேசிட்டு வர்றப்ப ஃபேஸ் எல்லாம் பார்த்துருப்பாங்க, ஆனால் இருட்டுக்குள்ளே ஒன்றும் தெரில. இப்போ லைட்டு வெளிச்சு வந்தோடனே ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, ஃபேஸை டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. அதான் ஈச் ஆஃப் தம் டேர்ன் சைமில்டூனியஸ்லி, ரெண்டு பேர் திரும்புகிறாங்க ஃபேஸை திரும்ப, டு கேஸ் அப்பான் தி அதர்ஸ் ஃபேஸ். ஒவ்வொருத்தரும் ஃபேஸை அப்படியே கேஸ் பண்ணுறாங்க, கேஸ்னால் லுக் அப்பான் தைய அதர்ஸ் ஃபேஸ். ரெண்டு பேரும் ஃபேஸ் திரும்பி பார்த்து ஃபேஸ் பார்த்துக்கிறாங்க. உடனே த மேன் ஃப்ரம் த வெஸ்ட் ஸ்டாப்டு சடன்லி, மேன் ஃப்ரம் த வெஸ்ட் இஸ் பாப், பாப் ஸ்டாப்டு சடன்லி. ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்காங்க, டக்குன்னு நிறுத்திக்கிறான். ரெண்டு பேரோட ஃபேஸையும் அந்த லைட் வெளிச்சத்தில் பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் ஃபேஸ் பார்த்துக்கிறாங்க. அதில் பாப் என்ன பண்ணுறான், ஸ்டாப்டு சடன்லி அப்படின்னு நின்றுக்கிறான். அண்ட் ரிலீஸ்டு சாம், டக்குன்னு கையை எடுத்துடுறான். கை மேலே போட்டிருந்தான் இல்லை ஜிம்மி வெல்ஸ் மேலே, இப்போ கையை எடுத்துக்கிறான். எடுத்துகிட்டு என்ன சொல்கிறான் பாருங்கள், யூ ஆர் நாட் ஜிம்மி வெல்ஸ் ஹீ ஸ்னாப்டு. 20 years இஸ் அ லாங் டைம் பட் நாட் லாங் எனஃப் டு சேஞ்ச் எ மேன்ஸ் நோஸ் ஃப்ரம் அ ரோமன் டு எ பேக். யூ ஆர் நாட் ஜிம்மி வெல்ஸ் ஹீ ஸ்னாப்டு. யூ ஆர் நாட் ஜிம்மி வெல்ஸ் ஹீ ஸ்னாப்டு. ஹீ ரெஃபர்ஸ் டு பாப், பாப் ஸ்னாப்டு. ரெண்டு பேர் நடந்து போயிட்டுருக்கிறாங்க, நடந்து போனது திடீர்னு லைட்டு வெளிச்சம், அந்த சிகார் ஸ்டோர் பக்கத்தில் லைட்டு வெளிச்சம் வந்து உடனே ரெண்டு பேர் ஃபேஸை பார்த்துக்கிறாங்க. ஃபேஸை பார்த்த உடனே பாபு வந்து ஷாக் ஆயிடறான், சர்ப்ரைஸ் ஆகிட்டேன்னு சொல்கிறான். ஹீ ஸ்னாப்டு, ஸ்னாப்டு மீன்ஸ் மூவ் இன் எ பொசிஷன். ஹீ ஸ்டெப்டு பிஹைண்டு இன் எ பொசிஷன் அண்ட் சைடு ஹீ ஆர் நாட் ஜிம்மி வெல்ஸ் அப்படிங்கிறார். 20 years is a long time, but not long enough to change a man's nose from a woman to bag, to a bag. அதான் சொல்கிறார் பாபு வந்து, நீ வந்து ஜிம்மி வெல்ஸ் கிடையாது அப்படிங்கிறாரு. அந்த டால்மேன் ஒருத்தர் வந்தார்ல, அவர் ஜிம்மி வெல்ஸ் இல்லைன்ட்டு டக்குன்னு ஒரு ஸ்டெப் பின்னாடி வச்சு சொல்கிறாரு. 20 yearsங்கிறது லாங் டைம் தான், அதுக்காக ஒருத்தரோட யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பிறக்கிறப்ப எப்படி நோஸ், ஒருத்தர் பிறந்துட்டார் அப்படின்னா நோஸ் எப்படி எந்த ஷேப்பில் இருக்கோ அதே மாதிரி தான், அதே ஷேப்பில் தான் இறக்குற வரைக்கும் அதே ஷேப்பில் தான் இருக்கும். அப்போ நோஸை வந்து அதனோட ஷேப் மாறாது, அதுதான் இங்கே சொல்கிறாரு. பட் நாட் லாங் எனஃப் டு சேஞ்ச் எ மேன்ஸ் நோஸ் ஃப்ரம் அ ரோமன் டு எ பக். ரோமன் நோஸ் பக் நோஸ் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி ஒருத்தரோட நோஸ் வந்து மாறவே மாறாது, ஆனால் உன்னோட நோஸ் மாறி இருக்கு. ஸோ யூ ஆர் நாட் ஜிம்மி வெல்ஸ் அப்படிங்கிறார். இட் சம்டைம்ஸ் சேஞ்சஸ் எ குட் மேன் டு எ பேட் ஒன், said the tall man. You have been under arrest for 10 minutes. Silky, Bob. Chicago thinks you may have dropped over our way
and the wire says she wants to have a chat with you. Going quietly, are you? That is sensible. Now before we go on to the station, here is a note I was asked to hand you. You may read it here at the window. It is from Patrolman Wells. Now Bob found out the person who was walking with him is not Jimmy Wells. Jimmy Wells illa abingiradha find out panitan Bob. Orna enna solran adu eppadi find out panna on seeing his after seeing his face paathona therinjirudhu adukapra enna solran unoda appearance may change but nose will not change. Time cannot change a man's nose abingiraar. டைம் வந்து என்னோடய நோஸை வந்து மாற்ற முடியாது, ரோமன் நோஸை வந்து பக் நோஸாக மாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறார். உடனே அதுக்கு அந்த டால்மேனு கூட நடந்து வந்தார்ல, அப்போ அவர் ஜிம்மி வெல்ஸ் கிடையாது. அவர் சொல்கிறார் இப்போ ஒருத்தர் நோஸை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது, ஆனால் என்ன பண்ணலாம், இட் சம்டைம்ஸ் சேஞ்சஸ் ஏ குட் மேன் இன்ட்டு ஏ பேட் ஒன். குட் மேன் எப்படி மாறுறாங்க, பேட்மேனாக மாறுறாங்க அப்படிங்கிறார். செட் த டால்மேன், யூ ஹவ் பீன் அண்டர் அரெஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். சில்கி பாப் அப்படிங்கிறார், நீ அரெஸ்ட் ஆகிடுவ, இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் யூ ஆர் கோயிங் டு பி அரெஸ்டட் அப்படிங்கிறார். பாப் நீ அரெஸ்ட் உன்னை அரெஸ்ட் பண்ண போகிறான் அப்படிங்கிறார். அப்போ அவர் அந்த டால்மேனுக்கு யார், ஹீஸ் அ போலீஸ்மேன் தான் வந்திருக்கார் அரெஸ்ட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா சிக்காகோ, ஹீ வென்ட் டு சிக்காகோ, பாப் வென்ட் டு சிக்காகோ டு ஏர்ன் மணி, பணம் சம்பாதிக்கிறதுக்காக நல்ல இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டிருக்கார். ஹி இன்வால்வ்டு மெனி இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ். அதனால் லாவுக்கு புறம்பான லாவுக்கு எதிரான இதில் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டனால அவர் சிக்காகோ போலீஸ் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் வந்து சிக்காகோலேருந்து எங்கே வந்துடுறாரு, நியூயார்க் வர்றாங்க. அதனால் சிக்காகோ என்ன பண்ணுது, சிக்காகோ போலீஸ் திங்ஸ் யூ மே ஹாவ் ட்ராப்டு ஓவர் அவர் வே. சிக்காகோ போலீஸ் வந்து என்ன திங்க் பண்ணாங்கன்னா, நீங்கள் வருவா அப்படின்னு திங்க் பண்ணனால என்ன பண்ணுறாங்க, ஒயர்சஸ் சி வான்ஸ் டு ஹேவ் அ சாட். தே ஒயர்ஸ் தே ஒயர்ஸ் ஒயர்ஸ் மீன்ஸ் சென்ட் எ டெலகிராம் மெசேஜ். டெலகிராம் மெசேஜ் கொடுத்தாங்க யார், சிக்காகோ போலீஸ் அப்படின்னு சொல்கிறார் அந்த டால்மேன். சொல்கிறார் நீங்கள் வருவீன்னு சிக்காகோ சிக்காகோ போலீஸ் திங்க் பண்ணியிருப்பாங்க, அவங்க எங்களுக்கு டெலகிராம் மெசேஜ் கொடுத்தாங்க ஒன்று அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொன்னாங்க. நவ் சி வாண்ட்ஸ் டு ஹேவ் அ சேட் வித் யூங்கிறார் அந்த டால்மேன். சொல்கிறார் சி ரெஃபர்ஸ் டு சிக்காகோ, சிக்காகோ போலீஸ் வந்து உங்களோட பேசணும் அப்படிங்கிறாங்க, சிக்காகோ போலீஸ் உங்கள்கிட்ட பேச விரும்புகிறாங்க அப்படின்னு என்ன, தே வாண்ட் டு அரெஸ்ட் யூ, அரெஸ்ட் பண்ண விரும்புகிறாங்க அப்படிங்கிறார். கோயிங் குவைட்லி ஆர் யூ அப்படிங்கிற, நீ மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தில்ல அப்படிங்கிற அந்த டால்மேன் சொல்கிற போலீஸ்மேன். தட் இஸ் சென்சிபிள். நவ் பிஃபோர் வி கோ ஆன் டு த ஸ்டேஷன் ஹியர் இஸ் அ நோட் ஐ வாஸ் ஆஸ்க்ட் டு ஹேண்ட் யூ. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, அரெஸ்ட் பண்ணிட்டார் அந்த டால்மேன் வந்து அந்த பாபா அரெஸ்ட் பண்ணிட்டார். ஏன் அப்படின்னா சிக்காகோவில் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டிருந்ததுனால இப்போ ஹீஸ் எ கிரிமினல் லவ், கிரிமினல்னால அரெஸ்ட் பண்ணியாச்சு. அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகணும். அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு, பிஃபோர் வி கோ டு த ஸ்டேஷன் ஐ வாஸ் ஆஸ்க்டு டு ஹேண்ட் யூ எ நோட். ஒரு நோட்னா ஒரு சின்ன லெட்டர் மாதிரி நோட், லெட்டர் கொடுக்குறாரு. ஐ வாஸ் ஆஸ்க்டு டு கிவ் யூ, ஹேண்ட் யூ மீன்ஸ் கிவ் யூ, உங்கள்கிட்ட லெட்டர் கொடுக்க சொல்லி ஒருத்தர் கொடுத்தாரு அப்படிங்கிறார். யூ மே ரீட் இட் ஹியர் அட் த விண்டோ, இதோ இந்த லெட்டர் வாடி அப்படிங்கிறார். அட் த விண்டோ, நியர் த விண்டோனா அந்த விண்டோக்கு பக்கத்தில் வெளிச்சம் இருக்குது, அந்த வெளிச்சத்தில் படி அப்படிங்கிறார். அந்த லெட்டர் யார் கொடுத்தாங்க அப்படின்னா, இட் இஸ் ஃப்ரம் பேட்ரோல்மேன் வெல்ஸ், வெல்ஸ் மீன் ஜிம்மி வெல்ஸ். அந்த லெட்டர் யார் கொடுத்துருக்கா அப்படின்னா, ஜிம்மி வெல்ஸ் கொடுத்த லெட்டர். த மேன் ஃப்ரம் த வெஸ்ட் unfolded the little piece of paper handed to him. His hand was steady when he began to read, but it trembled a little by the time he had finished. The note was rather short. The man from the west, man from the west is Bob, unfolded the little piece of paper handed to him. Handed means given. Unfolded, unfolded means opened. The note kudukkararla the டால்மேன் அந்த போலீஸ்மேனு அரெஸ்ட் பண்ணிடுறாரு பாபை. அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஹி கேவ் த பேப்பர் டு ஹிம், ஒரு பேப்பர் சின்ன பேப்பர் லெட்டர் மாதிரி கொடுக்குறாரு. அந்த லெட்டர் வந்து யார் கொடுத்தாங்கன்னா, ஜிம்மி வெல்ஸ் கொடுக்க சொல்லி, ஜிம்மி வெல்ஸ் தான் கொடுத்தாரு உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி அப்படின்னு கொடுத்துட்றாங்க. உடனே இவர் ஓப்பன் பண்ணி படிக்கிறார் பாபு. அதான் ஹிஸ் ஹேண்ட் வாஸ் ஸ்டெடி வென் ஹி பிகேன் டு ரீட்,
அதை ரீட் பண்ணுற ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ரீட் பண்ணுறப்ப அவரோட ஹேண்ட் வந்து ரொம்ப ஸ்டெடியாக இருக்குது. அப்படியே பட் ட்ரம்புல்டு லிட்டில் பை லிட்டில் பை த டைம் ஹீ ஹேட் ஃபினிஷ்டு. ஆனால் என்ன ஆகுது, அந்த லெட்டரை படித்து முடிக்கிறதுக்குள்ளே இட் ட்ரம்புல்டு கை. அதை ஹி ஸ்டார்டட் ரீடிங் ஹி ஆர் ஸ்டெடி ஹிஸ் ஹேண்ட் கை ஸ்டெடியாக இருக்குது. அதை படித்து முடித்தப்ப பை த டைம் ஹி ஹேட் ஃபினிஷ்டு படித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுனா இட் ட்ரம்புல்டு லிட்டில் கை அப்படியே அப்படியே சேக் ஆகுது. தென் வாட் வாஸ் தி அதர் ஷார்ட், அப்போ அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்தது அப்படிங்கிறாரு. இப்போ லெட்டரை படிக்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம சந்தோஷமாக படிக்கிறான், ஸ்டெடியாக இருக்கு கை. அந்த லெட்டரை படித்து முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை இதாகிடுது, கை அப்படியே ட்ரம்பிள் ஆகுது. ட்ரம்பிள் மீன்ஸ் சேக் ஆகுது லேசாக. பாப் த நோட் வாஸ் ரேதர் ஷார்ட், நோட்னா அந்த லெட்டரில் இருந்த மெசேஜ், த மெசேஜ் வாஸ் ரேதர் ஷார்ட். பாப் என்ன மெசேஜுங்கிறத சொல்கிறாங்க. பாப் ஐ வாஸ் அட் த அப்பாயிண்டட் பிளேஸ் ஆன் டைம் வென் யூ ஸ்ட்ரக் த மேட்ச் டு லைட். When you struck the match to light your cigar, I saw it was the face of the man wanted in Chicago. Somehow I couldn't do it myself, so I went around and got a plainclothes man to do the job, Jimmy. The policeman or paper kudukkaraar, and the paper undu Bob padikkiraan. And the paper illa enna ezhudhirukku adu yaar kuduthaanga, Jimmy Wells kudutha paper. இந்த லெட்டர், அந்த லெட்டரில் என்ன எழுதிங்கிறது சொல்கிறாங்க. அந்த லெட்டர் என்ன இருக்குது, ஐ வாஸ் அட் த அப்பாயிண்டட் பிளேஸ் ஆன் டைம். பாப்புட்டு சொல்கிறார், நான் வந்து அந்த கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறார். அந்த சொன்ன இப்போ 10:00 நான் வந்தேன் அப்படின்னு எழுதியிருக்கு. வென் யூ ஸ்ட்ரக் த மேட்ச் டு லைட், வென் யூ ஸ்ட்ரக் மீன்ஸ் வென் யூ லிட் த மேட்ச். மேட்ச் பாக்ஸ் எடுத்து உன்னோட சிகரெட்டை வந்து பருத்தினேன். பெருத்துறப்ப என்ன பண்ண, ஐ சா இட் இட் வாஸ் த ஃபேஸ் ஆஃப் தி மேன் வாண்டட் இன் சிக்காகோ. நீ வந்து நீ மேட்ச் பாக்ஸ் எடுத்து உன்னோட ஃபேஸை வந்து உன்னோட சிகரை வந்து பெருத்தின. பெருத்துறப்ப ஐ சா யுவர் ஃபேஸ், உன்னோட ஃபேஸை பார்த்தேன். பட் அது அந்த ஃபேஸ் என்ன, இட் வாஸ் த ஃபேஸ் ஆஃப் த மேன் வாண்டட் இன் சிக்காகோ. சிக்காகோவில் ஒரு கிரிமினல் வந்து கிரிமினல் வாண்டடாக இருந்த வாண்டட் கிரிமினல் இன் சிக்காகோ, அவங்களோட ஃபேஸ் தான். நீ தான் நீ உன்னோட ஃபேஸை பார்த்தேன், நீ யுவர் அ கிரிமினல் இன் சிக்காகோங்கிறது தெரிஞ்சு போச்சு. யுவர் வாண்டட் இன் சிக்காகோன்னு தெரிஞ்சுது. சம்ஹவ் ஐ குடன்ட் டூ இட் மை செல்ஃப், என்னால் ஒன்றும் அரெஸ்ட் பண்ண முடியலை அத்தான் அந்த டைமில். ஸோ ஐ வென்ட் அரௌண்ட் அண்ட் காட் ஏ பிளெயின் க்ளோத்ஸ் மேன் டு டூ த ஜாப். ஸோ அந்த பிளேஸ்லேருந்து வந்துட்டு என்ன பண்ணேன், பிளெயின் க்ளோத்ஸ் மேன் டு டூ த ஜாப். மஃப்டியில் ஒருத்தர் பிளெயின் க்ளோத்ஸ் மேன்னு அந்த மஃப்டியில் யூஸ் யூனிஃபார்ம் இல்லாமல் மஃப்டியில் ஒருத்தர் அனுப்பிச்சி விட்டு இன்னும் அரெஸ்ட் பண்ண வச்சேன் அப்படின்னு அந்த லெட்டரில் இருக்குது ஜிம்மி சொல்கிறார். ஸ்டூடெண்ட்ஸ், யூ ஹாவ் ஸ்லைட் கன்ஃபியூஷன் அபவுட் ஹூ இஸ் ஜிம்மி வெல்ஸ் அண்ட் ஹூ இஸ் பாப். பாப் யூனோ பாப் இஸ் பாப் பாப் த பர்சன் ஹூ வாஸ் வெயிட்டிங் நியர் த ஹார்ட்வேர் ஸ்டோர் இஸ் பாப் அண்ட் ஜிம்மி வெல்ஸ் இஸ் ஹூ த When the story opened, the policeman watched around the place. He is Jimmy Wells. The story opened out, பார்த்தீங்கன்னா போலீஸ்மேன் அந்த பிளேஸை வாட்ச் பண்ணிக்கிட்டு வந்துருந்தார். பிளேஸை அப்படியே வாட்ச் பண்ணிட்டு இருந்தார். அவர் தான் ஜிம்மி வெல்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஜிம்மி வெல்ஸ் என்ன பண்ணுறாரு, இந்த கரெக்ட் டைமுக்கு வந்துடுறாரு. அப்பாயின்மெண்ட் டைம் ஜிம் பாப் வெயிட் பண்ணிட்டுருக்கிறப்ப ரெண்டு பேரும் வந்துடுறாரு. இப்போ பாபை வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்மேன் வந்து என்ன ஜிம்மி வெல்ஸ் என்ன சொல்லல, நான் தான் ஜிம்மி வெல்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணல. மீட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பாபோட பேசிகிட்டு இருக்காரு. பாபு தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார்ல. எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பாபு வந்து என்ன பண்ணுறாரு, வென் ஹி வாஸ் லைட்டிங் த சிகார், சிகார் லைட் பண்ணுறப்ப அவரோட ஃபேஸ் தெரியுது. பாபோட ஃபேஸ் பார்க்குறாரு. பார்த்த உடனே டக்குன்னு இந்த ஜிம்மி வெல்ஸ் புரியுது. ஜிம்மி வெல்ஸ் வந்து போலீஸாக இருக்கார்ல, அவர் வந்து கிரிமினல் அப்படிங்கிறது தெரியுது. சிக்காகோவில் வந்து இவர் ஒரு கிரிமினலாக இருக்கார், இவர் தான் தேடிட்டு அப்படின்னு தெரியுது. உடனே ஹீ ஹஸ் டு அரெஸ்ட், ஜிம்மி வெல்ஸு அரெஸ்ட் பண்ணணும். ஆனால் ஆஸ் பாபு இஸ்கிஸ் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டாக இருக்கிறனால அரெஸ்ட் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணுறாரு, போயிடுறாரு. நான் தான் ஜிம்மி வெல்ஸ் அப்படின்னு சொல்லாமல் போயிட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தரை இன்னொரு போலீஸ்மேன் அனுப்புகிறாரு. அதை டால் போலீஸ்மேன் அனுப்பி அரெஸ்ட் பண்ண சொல்கிறாரு.
அரசு சொல் அப்படி அவர்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து விட்றார். இந்த மாதிரி நான் அந்த ஜிம்மி வில்ஸ் அப்படிங்கிறத பற்றி லெட்டர் கொடுத்து விட்றாரு. இதுதான் நான் ஐ திங்க் தட் யூ வுட் ஹவ் அண்டர்ஸ்டுட் தி ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஹானஸ்டி அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் இஸ் கிவன் மோர் இம்பார்ட்டன்ஸ். ஃப்ரெண்ட்ஷிப் 20 இயர்ஸ் கழித்து மீட் பண்ணுறாங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தெரியுது. நெக்ஸ்ட் ஹானஸ்டி ஆஃப் த போலீஸ், ஹானஸ்டி ஆஃப் தி ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹானஸ்டாக 20 வருஷம் கழித்து மீட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஜிம்மி வெல்ஸ் நினச்சிருந்தா ஃப்ரெண்டு தான் அப்படின்ட்டு அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுட்டு போயிருக்கலாம். அரெஸ்ட் பண்ணாமல் சொல்லிவிட்டு ஜிம்மி வெல்ஸ் பார்த்துட்டு சொல்லி எஸ்கேப் ஆக சொல்லியிருக்கலாம். நான் அப்படி பண்ணலை. அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு என்ன ரொம்ப ரொம்ப கஸ்டமர் ஃபீல் பண்ணிட்டு என்ன பண்ணுறாரு, டால் மேனை அரெஸ்ட் டால் போலீஸ் மேனை இன்னொரு போலீஸ் மேன் அனுப்பிச்சுட்டு அரெஸ்ட் பண்ண சொல்கிறார். ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.